எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹோமியோபதி டாக்டர் சூர்யா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னாக்கா ஜஸ்டிஷியா மதர் டின்ச்சர். ஜஸ்டிஷியா மதர் டின்ச்சர் ஃபுல் பேர் என்னென்னா ஜஸ்டிஷியா அடத்தோட பஸ்கா. இது வந்து நம்ம இந்தியன் மெடிசன் தான். இது வந்து மலபார் நட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பிளான்ட் கிங்டமோட மெடிசன்ஸ். நம்ம தமிழில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா நம்ம ஆடாதோட, அவ்வளோதான், சிம்பிளாக. நம்மளுக்கு தான் அதோட மதிப்பு என்னென்னு தெரியல. இருந்தாலும் இந்த ஆடத்தோட வந்து இப்போ எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து அதை அரைச்சி வந்து ரொம்ப இரும்புறவங்களுக்கு இந்த மாதிரினா ரெண்டு இலை பறித்து அரைச்சி கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. சில பேர் வந்து அதை காய வச்சு பொடி பண்ணி அதை கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரியான விதத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. இப்போ ஹோமியோபதியில் என்னென்னாக்கா இது வந்து மெயின் மெடிசன். அது வந்து ஜஸ்டிஷியா வரும் காஃபு மட்டும்தான் கொடுக்குறதான்னு பார்த்தாக்கா கிடையாது. ஜஸ்டிஷியா வந்து நிறைய விதமான டிசீஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம வந்து முதல்ல வந்து ஜஸ்டிஷியா வந்து எங்கெல்லாம் வந்து யூஸ் ஆகுது, நம்ம உடம்புல என்னென்ன சைன் அண்ட் சிம்டம்ஸு, எந்தெந்த டிசீஸ்க்கு யூஸ் ஆகுது, எவ்வளோ டோசேஜ் யூஸ் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜஸ்டிஷியா வந்து அவங்களுக்கு வந்து எப்படின்னாக்கா, முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது வந்து எங்கெல்லாம் வந்து யூஸ் ஆகுதுன்னு பார்த்தா, நம்ம உடம்புல வந்து நோஸு புரியுதுங்களா, நோஸு, அதாவது ஜலதோஷம் இருந்தவங்களுக்கு, சைனஸ் ப்ராப்ளம்ஸுக்கு. ரெண்டாவது வந்து த்ரோட்டு, லங்ஸ். மெயினாக யூஸ் ஆகுது வந்து லங்ஸ் தான், புரியுதுங்களா. இந்த மாதிரியான நம்ம உடம்புங்களுடைய ஆர்கன்ஸ், உறுப்புகளில் வந்து ஜஸ்டிஷியா வந்து யூஸ் ஆகுது. அந்த செகண்ட் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சைன் அண்ட் சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து தலைவலி வரும், புரியுதுங்களா. அதாவது தலைவலி எப்படின்னா லைட்டான அக்யூட்டான தலைவலி தான். ஆனால் இந்த தலைவலி எப்படி இருக்குன்னாக்கா, இந்த கோல்டு கிளைமேட்டில் போனாங்கன்னா சட்டு தான் உங்களுக்கு தலைவலி வந்துடும். அந்த மாதிரி நீர் கோத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். சைனசிட்டிஸ், தட் மீன்ஸ் சைனசிட்டிஸ், அக்யூட் சைனசிட்டிஸ் இருக்கும் அவங்களுக்குலாம். சில பேர் தும்பிகிட்டே இருப்பாங்க, புரியுதுங்களா. இந்த மாதிரி வந்து தும்பல் வந்து அவங்களுக்கு வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான இருக்கவங்களுக்குலாம் வந்து ஜஸ்டிஷியா வந்து நல்ல பெஸ்ட் மெடிசனாக இருக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொடுத்தாக்கா. அதே மாதிரி இந்த வைரல் ஃபீவர்லாம் வருது பார்த்தீங்களா, இந்த சம்மர் முடிஞ்சு வின்டர் வர நேரத்தில் சில நேரத்தில் வைரல் ஃபீவர் சம்மர்லேயும் வரும், சரிங்களா. ஹெவி சன்ஸ்ட்ரோக் ஆகிட்டு இந்த மாதிரி நிறைய இடத்துல பச்சை தண்ணி சட்டுன்னு குளிச்சு விளையாடிட்டு வந்து பசங்க குடிப்பாங்க. இந்த மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். சில பேரால் வந்து தண்ணி கூட குடிக்க முடியாது. சில பேரால் வந்து சாப்பாடு சாப்பிட்டா இது வலிக்கும், தொண்டை வலிக்கும். இந்த மாதிரியான இதெல்லாம் அக்யூட்லாம் வந்து ஜஸ்டிஷியா யூஸ் ஆகும். அந்த செகண்ட் மெயினான திங் என்னென்னாக்கா, ஜஸ்டிஷியா வந்து மெயினாக யூஸ் ஆகுது லங்ஸு, ஆஸ்துமா பேஷண்ட்ஸு, ப்ரோங்கைட்டிஸ், சரிங்களா. இந்த மாதிரி வயசானவங்களுக்கு இந்த மாதிரி கண்டினியூவாக இரும்பிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஜஸ்டிஷியா மெடிசன் கொடுக்கலாம். நம்ம வந்து அடுத்தது என்ன பார்த்தோம்னாக்கா, சைன் அண்ட் சிம்டம்ஸு. அந்த டிசீஸ் வந்து என்னென்ன டிசீஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக வந்து ஜஸ்டிஷியா வந்து சைனசிட்டிஸ்க்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டேன். ப்ராங்கைட்டிஸில் வந்து எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, சில பேருக்கு வந்து சிகரெட் பிடிக்கிறதுனால ஸ்மோக்கிங்னால ரொம்ப காஃப் வர ஆரம்பிச்சிடும். அது இந்த ஊப்பிங் காஃப்லாம் வரும் சில பேருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்களும் கொடுக்கலாம். அக்யூட்டாக இருக்கிற சில காஃபுங்களுக்கும் கொடுக்கலாம். மெயினாக வந்து இந்த வயசானவங்க ஒரு 60 வயசு 70 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் வந்து சிகரெட் பிடிக்கிறதுனால வந்து ப்ராங்கைட்டிஸ் வந்து வந்துருச்சுனாக்கா, அவங்களுக்கு என்ன ஆகுனா, அந்த லங்ஸுக்கு வந்து கீழே அடிப்பக்கம் வந்து கொஞ்சம் விரிவடைய ஆரம்பிச்சிடும், புரியுதுங்களா. அந்த மாதிரியான நேரத்தில் என்னென்னாக்கா டிசீஸ், அதாவது லங் டிஸ்ஃபங்க்ஷன் ஆகிடும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து டிஸ்ஃபங்க்ஷன் சில லங் இன்ஃபெக்ஷன் ஹெவியாக ஆகிடுச்சுன்னா கூட அவங்களுக்கு வந்து ஜஸ்டிஷியா கொடுக்கலாம். மெயினாக வந்து இந்த வயசானவங்க ரொம்ப கண்டினியூஸாக இரும்பிகிட்டே இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து தாராளமாக கொடுக்கலாம், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது ஆஸ்துமா பேஷண்ட்ஸுக்கு வந்து 2 டைம்ஸ் கொடுக்கலாம் ஜஸ்டிஷியா. ரொம்ப குரோனிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அக்யூட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்டிஷியா வந்து 2 டைம்ஸ் கொடுக்கலாம். இது எப்படி நம்ம வந்து எந்தெந்த டோசேஜில் வந்து இப்போ இந்த ஜஸ்டிஷியா வந்து நம்ம கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து சைனசிட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி இந்த அக்யூட்டான ஃபங்க்ஷனுக்கு, காஃபு, லைட்டாக ஃபீவர் இருக்குது, இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு 20 ட்ராப்ஸு 3 டைம்ஸ் கொடுத்து 3 days கொடுங்க போதும். அதாவது அக்யூட்டாக இருக்கவங்களுக்குலாம். பட் அந்த சேம் டைம் வந்து ரொம்ப வந்து கண்டினியூஸாக இருக்குது, இந்த மாதிரி ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து எப்படி கொடுங்கனாக்கா, ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் கொடுங்க, 20 ட்ராப்ஸு. மதர் டின்ச்சர் தான் யூஸ் பண்ணணும். மெயினாக வந்து ஜஸ்டிஷியா அப்படின்னாக்கா நம்ம வந்து மதர் டின்ச்சர் யூஸ் பண்ணணும். மதர் டின்ச்சரில் வந்து அந்த 3x யூஸ் பண்ணணும். 3x ரொம்ப இடத்துல கிடைக்காது. ஜஸ்டிஷியா வந்து வீட்லேயும் வச்சுக்கலாம். பாருங்கள், இதுதான் ஜஸ்டிஷியா. கிட்டே காட்டுறேன், தெரியுதுங்களா. இது வந்து நான் வந்து எஸ்பிஎல் பிராண்டு தான் சொல்கிறேன். எஸ்பிஎல் பிராண்டில் தான் வாங்கிக்கோங்க, நல்லது. இந்த மாதிரி வாங்குங்க. அவங்க ஊற்றி கொடுத்தாங்கனாலாம் வாங்காதீங்க. சொல்லுங்கள் அவங்ககிட்ட இந்த மாதிரி கிடச்சி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, புரியுதுங்களா. இந்த மாதிரி இருக்கும் எஸ்பிஎல்லில் வந்து. இது வந்து 30 ml பாட்டில் மதர் டின்ச்சர் தான். இந்த மாதிரி மதர் டின்ச்சர் எடுத்து 20 ட்ராப்ஸ் விடுங்க. 20 ட்ராப்ஸ் விட்டு
நீங்கள் வந்து ஆஃப் கிளாஸ் வாட்டரில் வந்து 2 டைம்ஸ் கொடுங்க ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கு. ப்ரோங்கைட்டிஸ் பீப்புளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 3 டைம்ஸ் கொடுங்க. வந்து ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு மினிமம் நீங்கள் கண்டினியூ அதை கொடுத்துட்டே வரலாம் 6 மந்த் வரைக்கும், நோ ப்ராப்ளம். ப்ரோங்கைட்டிஸ் பீப்புளுக்கு வந்து க்யூர் ஆகிற வரைக்கும் ஒரு 20 days 25 days 1 month கூட எடுக்கும் சில பேருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து ரெகுலராக கொடுங்க, 3 டைம்ஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இதே மாதிரி தான் வயசானவங்களுக்கும் நீங்கள் வந்து சேம் டைம் 20 drops 3 டைம்ஸ் கொடுங்க. அந்த மாதிரினா நல்லா அவங்களுக்கு வந்து நல்ல இது கிடைக்கும். இந்த மெடிசன் இல்லாமல் எந்த ஒரு ஹோமியோபதி கிளினிக்கும் இருக்காது. நீங்கள் அதே மாதிரி மெடிக்கல் ஹோமியோபதி ஃபார்மசிலையும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். நான் கண்டிப்பாக நம்ம உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன லோக்கலில் இருந்தால் கூட பரவாயில்ல, அங்கேயும் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா காஃப்னு வந்துட்டுனால ஜஸ்டிஷியா இல்லாமல் கிடையாது. எப்படி ஆஸ்துமா வந்தால் பிளாட்டா ஓரியன்டஸ் இருக்கோ அதே மாதிரி காஃப்னு வந்தால் ஜஸ்டிஷியா. நீங்கள் எந்த சிரப் எடுத்து பார்த்தாலும் சரி ஹோமியோபதியில் கண்டிப்பாக ஜஸ்டிஷியா இருக்கும். அதனால் ஜஸ்டிஷியா வீட்டில் கண்டிப்பாக வாங்கி வச்சுங்க. சின்ன பசங்கள்லேருந்து யாராச்சும் சின்ன பசங்க திடீர்னு லைட்டாக வந்து இரும்பல ஆரம்பிட்டாங்கன்னா உடனே கொடுத்தீங்கன்னா 3 daysக்குள்ளே உங்களுக்கு சரியாகும். சரிங்களா? நீங்கள் கண்ட இது கொடுக்க வேண்டாம். சரிங்களா? பசங்களால் ஹெல்த்தி ஃபுட்டு கொடுங்க. எல்லோரும் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. கண்டினியூவாக நம்ம வீடியோ வரும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி பார்த்தது.